Hello friends, welcome to my channel. முருங்கக்காய் சாம்பார் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் குக்கர்ல ஒரு கிளாஸ் தோரம் பருப்பு அதை நல்லா கழுவிக்கோங்க. அது முங்குற அளவுக்கு தண்ணி, 10 பல் பூண்டு, அரை கப் பொடியா நறுக்கின பூசணிக்காய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு. இதை மூடி வச்சு 5 விசில் குக் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, 3 வத்தல், ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வெந்த பிறகு ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு முருங்கைக்காவை நீளமாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வத்தல் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்துட்டு இது கூட வேக வச்சு வச்சுக்க பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பார்த்து கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, 1/4 டீஸ்பூன் காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு டேஸ்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது லாஸ்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியில ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆகிட்டு. சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்துக்கு கூட இந்த சாம்பார் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல்.